வெல்கம் டு அவர் சேனல் நேச்சர்ஸ் சாய்ஸ். இன்னைக்கு ஒரு சிம்பிள் லஞ்ச் தாங்க, ரொம்ப ஈஸி தான். உங்களுக்கு ரசம் சாதம் டெய்லி கோல்டில் சாப்பிட்டு போர் அடிச்சிச்சு, வெரைட்டியாக ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னீங்கன்னா மிளகு ஜீரக சாதம் பண்ணலாம். அதர் தேன் தட் ஏதாவது புளி சாதம் லெமன் சாதம் இந்த மாதிரி கிண்டுறதுக்கு லைக் சட்டியில் ஜஸ்ட் ஒரு நெய் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இல்லைன்னா நார்மலாக லைட்டாக எண்ணெய் இவ்வளோ ஊற்றினா போதும். எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு, வெள்ளைப்பூடை நச்சு போடுங்க. இந்த மாதிரி நச்சு போட்டுட்டு நம்ம வீட்டில் இடிச்சிட்டு மிளகு சீரகத்தை போட்டு உப்பு போட்டு சாதத்தை வடித்து வச்சுட்டு இதில் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதுக்கு தொட்டுக்க நான் பொடலங்காய் துவட்டல் வச்சுருக்கேன் கடலைப்பருப்பு போட்டு. ஸோ அவ்வளோதான். இது மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடுங்க கோல்டாக இருக்கும்போது. அதுவும் ஹாட்டாக சாப்பிடுங்க, இன்னும் நல்லாயிருக்கும். Thanks for watching. Please subscribe to our channel for more videos.